அந்தி நீர்க்கும் அரிய சவன் முகுந்தன் எல்லாம் தவந்து சிசுக்களுடன் கூடி விளையாடி மன்னையுண்டார் கண்டாருக்கு ஓடி வந்து ஆசாயின் பிள்ளை கண்டாரி மன்னையல்லி பழக்கம் செய்வான் மகனை அடித்து பயமுறுத்தி கண்டிப்பாயனாக ஆசோலை ஏற்று முடிவுள்ளோர் அடுப்பில் பழையெல்லாம் ஆணையுடனாய அள்ளி உண்டான் என்று நித்தம் வந்து வந்து சொல்வார்கள். நமது மகனும் பலராட்டும் என்றிருந்தால் மன்னாயுள்ளான் என்று சொல்ல பிள்ளை இறங்கிவிடும் என்று வயிற்றில் அடித்தலடி எதிர்வாரால் என்னவென்று அடிவயிற்றில் அடித்து வேறு பெருந்தோடி சிங்கமல கண்ணனை வீதி எங்கும் தேடி வந்தால் சேர்த்து பிடித்தால் மன்னா எண்ணி உண்டான் செயலை அறியாமல் ஏண்டானி மண்ணையுண்டாய் உண்பதற்கு அண்ணா இல்ல சொல்லும் என்றால் ஆண்டான் அப்போது தாயனான் அன்னை அள்ளி உண்மை இல்லை என்றார். ஆய்கிறட பார்ப்பன் என்று வைந்த நாதனை தாயார் ஐயால் ஓங்க பயந்தவன் போல் வாயிரக்க அண்டனோடு பிண்டம் வருதி மதியும் கடவும் கயமா மலை வழங்க அண்ணாயும் நேர கண்டிவனத்தை வாங்கின சிந்தைகளில் நினைத்து அண்ணாவுடைய திருத்தால் துரித்து நின்றால் கந்தானி உண்பைந்துள்ளோம் வாயாண்டு மூடி கவரமலாய் தன்னுடைய அறிவு மன்னகி நீராணி மாதன் நாய்கையினால் மாற்றிடவே ஏழு அறியாதவன் போல் அதிசயம் எல்லாம் மறந்து என் அருமை கண்மையே வாரே என்று அழைத்து தூக்கி முத்தமிட்டு மனைவிந்து பாலனுக்கு அருசுவையுடன் விட்டு எண்ணெயை தொட்டி வசோலையிட்டு தாராட்ட பரவாரி மகனுக்கு அஞ்சாண்டு வயது ஒரு ஒன்றாச்சான் அறந்தவாறெல்லாம் ஒரு நாள சோலை கனலடுப்பின் மீது வைத்து சிறந்ததை குஞ்சி வைப்ப சிந்தாமரை போன்ற சிந்தார்வை சிந்த வைரமணி தோடான கையாரில் அணிந்த வரி வளையல் ஓலந்த கையிலடைந்தால் அன்னை மடிமீதிருந்து தனையன் வாழ்ந்தானே சாயல் மயில் போல அந்த சோலை பயிர்களை மகான் கோயில் பயிரின் பலகை சுற்றி விசையால் புலியானது தரித்து பிள்ளையன பால் குடிக்கும் ஆதி மக மூலம் பேரால் என்ற முகத்தில் வெள்ளை நிற புள்ளி அங்கு வேலிக்கு மிகுந்த ஓரலையிடவே பற்றி அளவித்து அடுப்பி நில வைத்த பால் வந்த கண்டவனும் மடியை விட்டு மாதவனை இறைக்கு விட்டு மாதரசி ஓடிடவே அடித்த என்பால் தாஞ்சீரி இளவத்தினாலே அங்கு தயிர்த்தால் இதனை உடைத்து பயந்தவன் போல் தாய்க்கு தெரியாமல் ஓடி அங்கோர் வெட்டினில அடைத்த இளவை திறந்து உடல் மீது ஏறி அடிக்கில் வைத்தவன் எல்லாம் உண்டான் வரைக்கும் கொடுப்பான் தாய் வருவாள்
உற்று பார்த்திருப்பான். இந்த விதமாயிருக்க அசோய் வரப்பானை இரண்டாய் உடைந்து அந்த இடத்தில் காணாமல் எதுவோ